தெரியுது மாதாஜி, வந்துன்னு இருக்கு. வருதுங்களா? வந்துன்னு இருக்கு, ஸ்லைடு வந்துன்னு இருக்கு. பிளாக்கா தெரியுது. எப்ப சொல்லுங்க. அப்படியே தெரியுது மாதாஜி. தெரியுதுங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ மாதாஜி சொன்னது போல தேங்க்யூ மாதாஜி. நேத்து நம்ம பார்த்தது ஞான யோகம் அப்படின்னு பார்த்தோம். 3வது அத்தியாயத்தோட தலைப்பு சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. 3வது அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? யோகம் மாதாஜி. என்ன? கர்ம வால்யூம். கர்ம அழைப்பிதழ் கர்மயோகம். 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 2வது அத்தியாயம் கீதையின் உட்பொருள் சுருக்கம். பகவத்கீதையின் சுருக்கம். கீதையின் உட்பொருள் சுருக்கம். முதல் அத்தியாயம் அர்ஜுனனின் விஷாத யோகம். அர்ஜுன அர்ஜுன விஷாத யோகம். விஷாத யோகம். ஓகே, சூப்பர். ஸோ நேத்து நம்ம பார்த்ததுல என்ன ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கு? நேத்து பார்த்த கிளாஸ்ல ஏதாவது உங்களுக்கு புரிதல் இருந்ததுன்னா சொல்லுங்க பார்க்கலாம். கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? ம், அஹ், கிருஷ்ணர் எப்போது தோன்றினார்? ஏன் ம், கிருஷ்ணர் தோன்றினார்? ம். என்ன நன்மை கிருஷ்ணரால நம்ம அறிவிப்பட்டது மாதாஜி கரெக்டா தெரியல. மனிதர்களின் வகை. பகவானை பத்தி நினைக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படிலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஓகே. ம். ஓகே. ஸோ பகவான் எப்போது தோன்றுகின்றார்? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விஜாது. கடைசி இதுல சொல்றார், எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு என்னிடம் சரணடை அப்படின்னு சொல்றார். என்னை மட்டுமே சரணடைன்றார். ஆனா இங்க எப்பொழுது பகவான் தோன்றுகின்றார்? அதர்மங்கள் யதாயி அழிக்கிறப்ப தர்மஸ்ய தோன்றுகின்றார். எப்போதெல்லாம் தர்மம் தர்மம் சீர்குலைந்து அழிஞ்சு அதர்மம் அதர்மம் அதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குலத்தோன்றல் அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஆ. சோ பகவான் இந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காக இறங்கி வரணும்னு எதனாவது இருக்கா? அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். ஆனா மெயினா அவர் எதுக்காக வர்றார் அப்படின்னாக்கா, பக்தர்களை மகிழ்விப்பதற்காகவும் தானே அதை அனுபவிக்கணுன்றதுக்காக பகவான் வர்றார் அப்படின்றத பார்த்தோம். என்ன அந்த 4 குருசீட பரம்பரைகளை பார்த்தோம். 4 குருசீட பரம்பரை. பிரம்ம கௌடில்ய கலாச்சார பரம்பரை முதல்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரபு சொல்லுங்க. மாதாஜி பிரபு சொல்லட்டும், அடுத்து நீங்க சொல்லுங்க. பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. ஓகே, அடுத்து பிரம்மாவுக்கு சொல்லி மத்வாச்சாரியர் வழி வருது. ஓகே. 2வது ஸ்ரீ பரம்பரை. ஸ்ரீ பரம்பரை. ஓகே. அடுத்து அந்த பரம்பரையை ராமானுஜாச்சாரியார். முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர் யாரு? ராமானுஜாச்சாரியர். ராமானுஜாச்சாரியர். ஓகே. 3வது 3வது ருத்ர வழி. ருத்ர பரம்பரை. ஓகே. அங்க அது விஷ்ணு சுவாமி. விஷ்ணு சுவாமிகள் கொண்டு முன்னெடுத்து சென்றது. ஓகே. 4வது சனத்குமாரர் வழி திகம்பராச்சாரியர். நிம்பகாச்சாரிய குமார பரம்பரை. ஓகே. நிம்பகாச்சாரியர் வழி நடத்தி சென்றது. ஓகே. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஏதோ சொல்ல வந்தாங்க, சொல்லுங்க மாதாஜி. அதான் சேம் மாதாஜி. சேம் சேம். ஓகே. 3வது அத்தியாயத்துல நம்ம 3 விதமான மக்களை 3 விதமா பார்த்தோம் இல்லையா? கிரகமேதிகள், கர்ம யோகிகள், கர்ம காண்டிகள். அதே மாதிரி நேத்திக்கு கிளாஸ்ல கூட நம்ம வந்து 3 விதமான ஒரு டிஃபரன்சியேஷன் பார்த்தோம். என்ன அது? நாரத ரிஷி. கர்மவாதி ஞானி. விகர்மவாதி ஞானி அல்லது அகர்மவாதி கூட நம்ம சொல்றோம் இல்லையா? விகர்மவாதின்றவங்க யாரு? யாரு விகர்மவாதிகள் அப்படின்றவங்க யாரு? வேதங்களை பகவானுக்கு செய்வது. வேதங்களை பின்பற்ற மாட்டாங்க. வேதங்களை சொன்னதை செய்ய மாட்டாங்க. அதுல சொல்லாத விஷயங்களை செய்வாங்க இல்லையா? சோ அது வந்து விகர்மவாதிகள். எக்ஸாம்பிள் நமக்கு வந்து நம்மளுடைய இஸ்கான்ல சொல்லியிருக்காங்க, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், ஒழுங்கு விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. உயிர்கள் எல்லாத்துலயும் வந்து பகவான் இருக்காரு அப்படின்னாக்கா அந்த உயிரை கொன்று நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும்ன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்றோம், அதை செய்யறோம். அது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கண்டிக்கத்தக்க ஒன்று. பகவானை எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்கிறோம், எல்லா உயிர்களிடத்திலையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கணும். ஸோ அது ஒரு விகர்மவாதிகள். சூது இருக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது. அது நம்ம வந்து தமோ குணத்துல ஈர்த்து செல்றதுனால நாம என்ன செய்யறோன்ற அந்த அறியாமையில நம்ம அதிகமாக மூழ்கப்படுறோம். அதெல்லாம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அதை செய்தாங்க அப்படின்னாக்கா அவங்க விகர்மவாதிகள். ஓகே. கர்மவாதிகள் வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை செய்யறவங்க. அகர்மவாதிகள் அல்லது ஞானிகள் அப்படின்னு நம்ம யாரு இது? அகர்மவாதிகள் என்ன, தன்னுடைய செயலை கடமைய என்ன ஒரு உணர்வுல செய்யறாங்க, பகவானுக்காக பண்றாங்க. அவங்க செய்ய வேண்டிய வேலைன்னு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அவங்க ஒரு முன்னுதாரணமா. எக்ஸாம்பிள் நம்ம பார்க்குறோம். நாரத ரிஷி, அவருக்குன்னு ஒரு இதெல்லாம் செய்யணும்னு இல்லை. ஆனாலும் அந்த 3 லோகத்திலையும் மூவுலக சஞ்சாரி, 3 லோகத்திலையும் போயிட்டு பகவானுடைய நாம ரூப குணங்களை வந்து எடுத்துரைக்கின்றார்.
நம்ம இப்ப படிக்கின்ற வேதங்களை எல்லாம் தொகுத்தவர் வியாசதேவர். வேதங்களை உருவாக்கல, வேதங்கள் ஆல்ரெடி இருக்கு நித்தியமா. ஆனா அத வந்து இந்த வேதங்கள் ரிக் வேதத்திற்கு, இது யஜுர், சாம, அதர்வன அப்படின்ட்டு வகுத்து கொடுத்திருக்கார் வியாசதேவர். அந்த வியாசதேவருடைய இத்தனை வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் கொடுத்தும் அவருடைய மனசு வந்து திருப்தி அடையல. நாளைக்கு காலையில அதுதான் நம்ம ஷார்ட் பாகவதம் கிளாஸ்ல பார்க்க போறோம். முதல் ஸ்கந்தம் 5வது அத்தியாயத்தை வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதுல இணைஞ்சிருக்கவங்க எல்லாரும் கண்டிப்பா நாளைக்கு காலையில நம்மளுடைய இதே லிங்க் தான், நீங்க ஜாயின் பண்ணுங்க. காலையில 20 நிமிஷம் மட்டும் அந்த தமிழ் பாகவதம் கிளாஸ் இருக்கு, 5:30ல இருந்து 6 o'clock வரைக்கும். ஸோ நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க. நீங்க கேட்டுட்டே கூட மத்த வேலைகளை பண்ணலாம். மாதாஜி இந்த லிங்க் இல்ல மாதாஜி, தாரணி மாதாஜி லிங்க் இது. இது 9 o'clock தாரணி ஸ்ரீமத். ஓகே ஓகே இல்ல இல்ல பிரபு. இல்ல இல்ல, இது 9 o'clock செப்பரேட்டா கோவில் இது மாதாஜி. எப்போ நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறேன் நான். ஓகே, இல்ல, அது வேற அந்த link. நம்ம லெவல் 3க்கு தான் தாரணி மாதாஜி இது. ஆமா. சோ நான் போடுறேன், லிங்க் போடுறேன். சரிங்க பிரபு. ஸோ நாளைக்கு நம்ம அதை தான் பார்க்குறோம் இல்லையா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாரத ரிஷி எத்தனை பேருக்கு வந்து ஆன்மீக குருவாக இருந்திருக்கார். வேதங்களை வகுத்து கொடுத்த வியாசதேவர் இத்தனை செயல்களை செய்துமே அவருக்கு திருப்தி கிடைக்கல. ஆனா அப்ப அவர் குழம்பி இருக்கும்போது எப்படி வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து ஞானத்தை வழங்குகின்றாரோ அது போல நாரத ரிஷி வந்து நாளைக்கு மீன் வியாசதேவர்களுக்கு சொல்றார், நீங்க எத்தனை வேதங்களை கொடுத்தாலும் நீங்க என்ன பண்ணல, பகவானை பத்தி புகழ்ந்து சொல்லல, அவருடைய நாம ரூப குண லீலைகளை புகழ்ந்து சொல்லல, பக்தி தொண்டை பத்தி பெருமையா சொல்லல நீங்க. அதனால உங்களுக்கு வந்து ஒரு ஒரு திருப்தி இல்லை அப்படின்றத சொல்றார். ஸோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, அவர் செய்ய வேண்டிய கடமைன்னு எதுவும் கிடையாது, அகர்மவாதி. இருந்தாலும் 3 லோகத்திலையும் அவர் என்ன பண்றார், பகவானை பத்தி எப்பவும் ஸ்மரணத்திலேயே இருக்கார் அப்படின்றத பார்க்குறோம். துருவ மகாராஜருக்கு யாரு குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாரத ரிஷி அப்படின்னு பார்க்குறோம். துருவ மகாராஜருக்காக பகவான் ஒரு கிரகத்தையே உருவாக்கி கொடுக்குறார். துருவ நட்சத்திரம்னு சொல்லிட்டு பகவான் ஒரு கிரகத்தையே உருவாக்கி கொடுக்குறார். பிரலாத் மகாராஜர் இல்லையா, 5 வயது குழந்தை பிரலாத் மகாராஜர் பிறக்கும் போதே வந்து பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கார். அவருக்காக பக்தன் சொன்னான்னுட்டு பகவான் அந்த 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 என்ன சொல்றது, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், அந்த தூண்ல இருந்து பகவான் வெளியில வரார் பக்தன் சொன்னான்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி அந்த உயர்ந்த நிலை வந்து நாரத ரிஷியோடதுன்னு பார்க்குறோம். அவர் நிறைய பேருக்கு ஆன்மீக குருவாக இருந்து சரியான வழியில வழிகாட்டுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் வந்து அக்கர்மவாதிகள். ஸோ நேத்து விகர்மவாதி, கர்மவாதிகள் அண்ட் அக்கர்மவாதிகளை பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய 93ல இருந்து கிட்டத்தட்ட 50% வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா எஸ்கான் மேங்களூர் சார்பாக இந்த லெவல் 1 கிளாஸ் சாப்டர் 5வது அத்தியாயமான கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்ற அந்த அத்தியாயத்தை பத்தி படிக்கிறதுக்காக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிரணத்தி பிரபு வாசிச்சிட்டாங்க. ஸோ நேத்திக்கு நாம பார்த்த அத்தியாயம் மாதாஜி சொன்னது போல ஞான யோகம். ஞானம் என்பது எது நம்மள வந்து எந்த ஒரு ஞானம், அந்த அறிவு பகவானோட நம்ம கனெக்ட் பண்ணதோ அது வந்து ஞான யோகம் அப்படின்னு பார்க்குறோம். ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்வதுதான் வந்து உயர்ந்த ஞானம் அப்படின்றத பார்க்குறோம். வேதைஸ்ட சர்வேர் அகம் வேத வேத்யோ, அனைத்து வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவர் பகவானே, வேதமாகவும் இருக்கின்றார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அவரை அடைவதற்கு 4 விதமான குரு சீட பரம்பரைகளை பத்தி நம்ம பார்த்தோம். பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்வது என்பது வந்து நம்மளை வந்து பக்தி தொண்டுல மேற்கொண்டு செல்லும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்றத பார்க்கிறோம். சந்நியாசம் செயலற்ற தன்மை வந்து சிறந்ததா அல்லது கர்மயோகம் சிறந்ததா, செயல் செய்வது சிறந்ததா, ரெண்டுத்துல எது சிறந்தது? நிஷ்காம கர்ம யோகம் கர்ம பந்தத்திலிருந்து எப்படி நம்மளை விடுவிக்கின்றது, அதை எப்படி செய்யறது, எந்த பலனையும் எதிர்பார்க்காம நம்ம செயல்களை எப்படி செய்யறது, ஸ்ரீ கிருஷ்ணர் மீது மட்டுமே நாம் கவனம் செலுத்தி நம்மளுடைய செயல்களை செய்யும் போது இந்த பற்றுல இருந்து நாம் விடுபடுகின்றோம். இதை தான் நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். சின்ன ஸ்லோகங்கள் கொண்டதுதான் இன்னைக்கு நம்மளுடைய அந்த குவிஸ் எடுக்கிறத பத்தியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். 29 ஸ்லோகங்கள் தான் இருக்கு, சரிங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அத பஞ்சமோऽध्यायः சந்நியாச யோகம். ஓகே,
முதல் ஸ்லோகம் யாராவது வாசிங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதா? வாசிங்கோ. அர்ஜுன உவாச ஸ்நான்யம் கர்மணம் சந்நியாசம் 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 கர்மணம் கிருஷ்ண புனர்பயோகம் சஷ்மசி யாச்சே தேய எதோயர் எகம் தன்மே ருஷி நிஸ்துதம். அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்கம், பின்னர் பக்தியுடன் செயலற்றும் பிரிந்துரைத்துள்ளார். பரிந்துரைத்துள்ளீர். இவை பரிந்துரைத்தல். ஓகே, இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் அர்ஜுனன் சொல்றார், முதல்ல செயலை துறக்கணும்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் பக்தியோட செயலாற்றணும்னு சொல்றீங்க. ரெண்டுத்துல எது வந்து நன்மை கொடுப்பது? இது நம்ம வந்து வெறும் சில ஸ்லோகங்களை மட்டும் பார்க்கறதுனால உங்களுக்கு கொஞ்சம் அந்த கண்டினியூட்டி இல்லாத மாதிரி இருக்கும். நீங்க இந்த 18 நாள் முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே இந்த பேட்ச் வந்து லெவல் 2ல போகும். அப்ப நம்ம ஒரு ஒரு ஸ்லோகமும் நல்லா நிதானமா படிக்கும்போது இன்னும் ஒரு புரிதல் வரும் உங்களுக்கு. ஸோ இங்க அர்ஜுனன் மீண்டும் கேள்விகள் கேட்கிறார். இந்த பகவத்கீதை முழுவதும் இப்படித்தானே போகுது, கேள்வி கேட்பதும் பதில் கூறுவதும். ஸ்ரீமத் பாகவதத்திலயும் அப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றாங்க. எப்படி பதில் சொல்றாங்க? செயலற்ற தன்மை. ஏன்னா இப்ப பார்த்தோம்ல, ஞானிகள்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்றாங்க, தியானத்துல அமர்ந்து தனக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகவான தியானம் பண்ணி அவரை அவரை அடையறத பத்தி அவங்க மெடிடேட் பண்றாங்க. ஸோ அதனால செயலற்ற தன்மையில இருக்கிறது சிறந்ததா, இல்லது பக்தியோடு செயல்களை செய்யறது சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அர்ஜுனன். இது ரெண்டுத்தையுமே சொல்றீங்க, எல்லாத்தையும் சமமா சொல்லிட்டே வரீங்க, எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு, அதனால எனக்கு எது சரியானதுன்றதை சொல்லுங்கன்னு கேட்கிறார். அதுக்கு பகவான் 2வது ஸ்லோகத்துல பதில் சொல்றாங்க. செயலை துறந்து இருக்காங்க இல்லையா அந்த ஞானிகளும் சரி, பக்தியோட செயல்களை செய்யறாங்க இல்லையா அந்த பக்தர்களும் சரி, 2 பேருமே வந்து முக்தியை அடைகின்றார்கள். 2 பேருமே என்னை வந்துதான் அடையறாங்க. ஆனா இந்த 2 பேர்ல செயலை துறப்பதை விட, நான் செய்ய வேண்டிய கடமையை விட்டுட்டு நான் தியானம் பண்ணி பகவான் அடையறேன்னு சொல்லி போறாங்க இல்லையா, அதைய விட தன்னுடைய செயலை பக்தி உணர்வோடு செய்யறாங்களே அது வந்து மிகவும் சிறந்தது. நம்ம நேத்து பார்த்தோம், கோபியர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணரை பிடிக்கும்ன்றதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணர் மட்டுமே அவங்களுடைய நித்தியமான கடமைகளை செய்யறாங்க. அத கிருஷ்ண உணர்வில் செய்யறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா. அவர் வந்து கல்வன் அந்த எல்லோருடைய மனதையும் திருடி விட்டார் பகவான், வெண்ணையை திருடுறது போல. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோபியும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க என்ன செஞ்சாலும் அது வந்து முதல்ல கிருஷ்ணனுக்கு தான் சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, வெண்ணைய யாருக்கும் தெரியாம மறைச்சு வைக்கிறாங்க ஒரு இடத்துல. அவங்க மறைச்சு வைக்கிறாங்க, ஆனா என்ன பாவத்துல மறைச்சு வைக்கிறாங்க, இது என்னுடைய கிருஷ்ணனுக்காகன்னு. அதனாலதான் வந்து என்ன பண்றார் ஸ்ரீ கிருஷ்ணன், ஒரு ஒரு கோபி வீட்லயும் போயிட்டு என்ன பண்றார், எனக்காக வச்சிருக்காங்க. பகவான் எவ்வளவு ஒரு பக்த வச்சலனாக இருக்கார் இல்லையா, பக்தனுக்காக எவ்வளவு தூரம் இறங்கி வருகின்றார் பகவான்றத நம்ம பார்க்கலாம். எப்பவுமே இங்க பக்தனுக்கும் பகவானுக்கும் இங்க ஒரு பெரிய போட்டா போட்டி தான் நடக்குது இல்லையா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார், செயலற்ற தன்மையில் இருக்கிறத காட்டிலும் 2 பேருமே என்ன வந்துதான் அடையறாங்க. ஆனா அப்படி இருக்கிறவங்கள காட்டிலும் தன்னோட கடமையை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா எப்படி பண்றாங்க, என்ன பாவத்துல பண்றாங்க, கிருஷ்ண உணர்வில் அவங்களுடைய செயலை செய்றாங்க, பக்தியோட தன்னுடைய கடமையை செய்யறாங்க இல்லையா, அவங்க அதுதான் வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத சொல்றார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாரும் வந்துட்டு நான் வந்து கிருஷ்ண பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் விட்டுட்டு நம்ம பாட்டுன்னு கிருஷ்ண பக்தி பண்றோம்னு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு ஒரு நல்ல பேர் கொடுத்துருக்கு பதிலா என்ன பண்ணிடுறோம், அதை இன்னும் நம்ம வந்து அந்த இமேஜ் இன்னும் டேமேஜ் பண்ணிடுறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அந்த நிலையில இருந்து நம்மளுடைய பக்தியை செய்யணும். ஆனா அதே கிருஷ்ண உணர்வில் செய்யணும். இப்ப நமக்கு வந்து ஒரு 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 டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஓ நான் பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவத்துல நம்ம பண்ணக்கூடாது. பகவான் இந்த சேவையை நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை நல்லபடியா பண்ணணும், அந்த ஒரு பாவத்துல இருக்கணும். அப்படி இருந்தாதான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பலன் மேல பற்றில்லாம இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கதை. இங்க பாத்தீங்கன்னா நிர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசர் இருக்கார். ஆஹ் அந்த அரசர் வந்து நல்லா தன்னுடைய ஆட்சியை பரிபாலனம் பண்றார். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, வர்ணங்கள் 4 வர்ணங்கள். என்னென்ன 4 வர்ணங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். 4 வர்ணங்கள். பிராமணர், பிராமணர், சத்திரியர், வைசியர், சத்திரியர், வைஷ்யர், சூத்திரர். சூதர். மாதாஜி
ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆசிரமங்கள் 4 ஆசிரமங்கள் என்னென்னது? வர்ணாசிரமம் சொல்றோம் இல்லையா? 4 வர்ணம் பார்த்துட்டோம். 4 ஆசிரமம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை 4 பகுதியா பிரிக்கிறோம். அந்த ஆசிரமம் என்னென்னது? நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. माताजी ब्रह्मचारी गृहस्थन वर्णास वानप्रस्थ आमेಲೆ ಸನ್ಯಾಸ माताजी. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ 4 ஆசிரமம் நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்நாளையும் 25% முதல் 25% பிரம்மச்சரியம், அடுத்த 25% கிரகஸ்த வாழ்க்கை அல்லது இல்லறத்தான், அடுத்தது வந்து வானப்பிரஸ்தம், 4வது 25% ஆஃப் தி லைஃப் வந்து சந்நியாசம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ 4 வர்ணத்தை சார்ந்தவர்களும் 4 ஆசிரமத்தை சார்ந்தவர்களும் பண்ண வேண்டிய தர்மம் என்ன அப்படின்னா தானம், தவம், யஜ்ஞம். நம்ம அதை டீட்டெயிலா படிப்போம் கடைசி அந்த 3 அத்தியாயத்துல. ஞான யுகத்தை பத்தி 6 அத்தியாயங்கள் இருக்கு இல்லையா? அதுல நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம முதல் 6 அத்தியாயங்கள் பார்க்கிறோம். கர்ம யோகத்தை பத்தி பார்க்கிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு ஆசிரமத்துல இருந்தாலும் சரி, வர்ணத்துல இருந்தாலும் நாம தானம் பண்ணணும். அந்த 3 குணத்துல பண்ணவங்களுடைய தானம் எப்படி இருக்கும்? தவம், நம்மளுடைய மனம், வாக்கு, உடல், அது 3த்தையும் பயன்படுத்தி எப்படி தவம் பண்ணணும்? யஜ்ஞம், கலியுகத்துக்கு உண்டான யஜ்ஞம் என்ன? அந்த மாதிரி எல்லாம் நம்ம பின்னாடி வாசிப்போம். சோ இங்க அரசன் இல்லையா? அரசன் என்ன பண்ணணும்? தானம் கொடுக்கணும். யாருக்கு தானம் கொடுக்கிறார் அவர்? பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கணும் இல்லையா? எல்லாருமே அவர் வந்து பரிபாலனம் பண்ணணும், காப்பாற்ற வேண்டும். அப்ப பிராமணர்களுக்கும் பசுக்களையும் பிராமணர்களையும் பாதுகாக்கக்கூடிய சமுதாயம் தான் வந்து உய்வு பெறும் அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நிர்கா அரசர் என்ன பண்றார்? ஒரு பிராமணருக்கு வந்து பசுவை கொடுக்கிறார். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த பசு எப்படியோ வந்து அவர் கையை விட்டு நழுவி மீண்டும் அதே மந்தையில வந்து நிக்குது. அதே பசு அவர் இன்னொரு பிராமணருக்கு தானம் கொடுத்துடுறாரு. அங்க 2 பிராமணர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அங்க சண்டை நடக்குது 2 பேருக்கும். 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இந்த நிர்கா அரசனை வந்து என்ன பண்ணிடுறாங்க? சபிச்சிடுறாங்க. ஏன்னா உன்னால தானே எங்க 2 பேருக்குள்ள இந்த மாதிரியான வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சிடுறாங்க. இங்க ஏன் இதுல என்ன தப்பு? இந்த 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 இன்சிடென்ட்ல என்ன தப்பு? அரசன் அவர் என்ன தானம் சரிதானே பண்ணிட்டு இருக்கார். இங்க ஏதாவது தப்பு நடந்திருக்கா? ஹரே கிருஷ்ணா. லைன்ல இருக்கீங்களா எல்லாரும்? அவர் தானம் பண்ணது எல்லாமே ஒரு ரைட் மாதாஜி. அவரு கிருஷ்ண உணர்வுல பண்ணலங்கிறது ஹரே அதனால தான் கிருஷ்ணா. ஒரு பிரச்சனை வந்துடுது. தேங்க்யூ பிரபு. சோ அவர் என்ன பண்ணிருக்காரு? ஹரே கிருஷ்ணா. நான் தானம் பண்றேன் அப்படின்ற ஒரு கர்வம் அங்க. சோ அப்ப அதுக்குண்டான பலன். அதே அவர் வந்து கிருஷ்ண உணர்வில் இது பகவான் எனக்கு கொடுத்த கைங்கரியம், ஒரு சத்திரியனா என்னுடைய கடமை வந்து இது, அதை நான் வந்து பண்றேன் அப்படின்ற பாவத்துல பண்ணியிருந்தா அங்க வந்து அந்த கர்ம பலன் அவருக்கு இருந்திருக்காது. ஆனா நான் தானம் பண்றேன் இத்தனை பேருக்கு அப்படின்ற அந்த கர்வம் வரும்போது என்ன ஆகுது? அங்க ஒரு வீழ்ச்சி நடக்கின்றது. அப்ப 2 பேரும் சேர்ந்து சாபம் கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த மன்னன் நல்ல விஷயம் பண்ணியிருக்கான் இல்லையா? அதோட புண்ணிய பலன் கிடைக்கும் அவருக்கு. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ஸ்ரீ கிருஷ்ணருடைய கிணற்று, அந்த முற்றத்தில் இருக்கக்கூடிய கிணற்றுல அவர் வந்து ஒரு பெரிய பள்ளியாக சாபம் கிடைக்குது அவருக்கு. அப்போ கிருஷ்ணருடைய பிள்ளைகள்லாம் விளையாண்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க அந்த கிணத்துல வந்து ஒரு பெரிய பள்ளி இருக்குன்னு. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றார்? அந்த பள்ளியை வந்து மேல எடுத்து விடுறதுக்காக அதுக்கு ஹெல்ப் பண்றார். அவருடைய ஸ்பரிசம் பட்ட உடனே அந்த பள்ளி என்னவா மாறுது? தன்னுடைய பழைய நிலை, அந்த நிர்கா அப்படின்ற அரசனாக அது மாறுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இதனால நமக்கு அந்த அகங்காரம், மமக்காரம் வரும்போது அதுல ஒரு வீழ்ச்சி அடைகின்றது. நம்ம பார்க்கிறோம் இல்லையா? எது என்னுடைய பெரிய விரோதி அப்படின்னு நம்ம பார்த்தோம் 2வது அத்தியாயத்துல. காமம் தான் நம்மளுடைய பெரிய விரோதி. அது எப்படி ஆரம்பிக்கின்றது? ரஜோகுணத்துல. ரஜோகுணம் என்பது என்ன? நான் இதை செய்யணும், நான் அதை செய்யணும், நான் எப்போ அங்க வருகின்றதோ அது அந்த ரஜோகுணம். அது முடியாத பட்சத்தில் கோபம் வளர்ந்து நாம வீழ்ச்சி அடைகின்றோம்ன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. சோ இங்க நான் பண்றேன் அப்படின்ற அந்த கர்வம் அந்த நிர்காமன்னனுக்கு வந்ததுனால இந்த வீழ்ச்சி ஏற்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கண்டினியூ பண்றாரு இன்னும். அதனாலதான் இந்த அத்தியாயத்தோட பேரு சந்நியாச யோகம். பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்வது. நான் செய்யறேன், ஆனா நான் செய்யல. நான் அப்படின்றது இல்லை இங்க. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி. ரொம்ப கிளியரா பகவான் கொடுத்துட்டார். 2வது அத்தியாயத்திலே அவர் சொல்லிட்டார், உன்னுடைய கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. அதில் வரக்கூடிய பலன்களின் மேலும் உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை அப்படின்றத தெளிவா சொல்லிட்டார்.
சோ இங்க சொல்றார், எவன் ஒருவன் நான் பண்ணக்கூடிய செயல்கள்ல என்ன பலன் கிடைச்சாலும் அதுல ஒரு விருப்போ வெறுப்போ இல்லாம எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன்தான் நிரந்தரமான சந்நியாசி அப்படின்றத சொல்றார் இல்லையா? சோ அப்படிப்பட்டவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா இருமைகளிலிருந்து விடுபட்டவங்களாக இருக்காங்க. அது என்ன இருமை? மகிழ்ச்சி அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா அதுல வந்து ஒரு துக்கம் அப்படின்றது இருக்கும். உயர்வு, தாழ்வு அந்த மாதிரி அந்த இருமைகள் 2 எக்ஸ்ட்ரீம் எண்டு. அதுலலாம் தான் விடுபட்டு இருக்காங்க இல்லையா? சமநிலை, சமச்சித்தான்னு பார்க்குறோம். அதெல்லாம் விடுபட்டு எல்லாத்தையும் ஒரே நிலையில எப்ப நம்ம பார்க்கிறோமோ, அதுதான் வந்து பிரம்மபூத நிலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சமநிலை எது கிடைச்சாலும் அத சமநிலையா எடுத்துக்கிறாங்க. எப்போ அது சமநிலையில என்னால எடுத்துக்கொள்ள முடியும்? நான் வந்து பகவானுடைய ஒரு சேவகன். நான் பகவானுடைய ஒரு அங்கம். இந்த ஆத்மா அழிவற்றது அப்படின்ற அந்த உயர்ந்த நிலைக்கு வரும்போது, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது மட்டுமே என்னுடைய வாழ்நாள் குறிக்கோள் வரும்போது, எந்த ஒரு விஷயம் எனக்கு லைஃப்ல கிடைச்சாலும் அதை நான் என்ன பண்றேன்? சமமா எடுத்துட்டு போறோம் அப்படின்றத பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து மன திருப்தி என்பது கிடைக்கின்றது. ஸோ அந்த இருமைகள்ல இருந்து தான் விடுபட்ட அவர்கள் பௌதீக பந்தத்தை எளிதில் வென்றுவிட முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால அவங்க வந்து முழுமையாக முக்தி அடைகின்றார்கள் அப்படின்றத ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ நம்ம வாழ்நாளில் என்ன நடந்தாலும் அது பகவானுடைய கருணை அப்படின்ற நிலைக்கு நம்ம எப்ப உயர்கின்றோமோ அப்ப இந்த பௌதீக லோகத்திலே இருந்தாலுமே கூட அதுல இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் நம்மள வந்து ஒண்ணுமே செய்யாது. நம்ம பார்க்கிறோம் துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லிட்டு 7வது அத்தியாயத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார், இந்த இந்த ஜடலோகம் இருக்கே இது வந்து துக்கங்கள் நிறைந்ததும் தற்காலிகமானதும் அப்படின்றத சொல்றார். ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், இதுல வந்து நிலையா நம்மளுக்கு இதெல்லாம் என் கூடவே வரப்போகுதுன்னு நம்ம ரொம்ப நிலையானதுன்னு நினைச்சுட்டு இருக்கோம். அது எல்லாமே ஒரு இல்யூஷன், மாயை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஸோ இங்க வந்து யார் ஒருத்தவங்க எல்லாத்தையும் சமநிலையில நினைச்சிட்டு இருக்காங்களோ, இந்த இருமைகள்ல இருந்து விடுபட்டு இருக்காங்களோ, அவங்க எளிதாக இந்த பௌதீக பந்தங்களை வந்து கடந்து விட முடியும் அப்படின்றத ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றார். நம்ம இந்த கதை ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூர் இப்ப நம்ம தினமும் நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது சொல்றோம் இல்லையா? எண்டிங் பிரேயர்ல சொல்றோம். ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் அப்படின்னு. ஹரிதாஸ் தாக்கூர் பிறப்பின் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முகலாயர். அவர் என்ன பண்றார்? வைணவராக அங்க என்ன பண்றார்? பகவானுக்கு பகவானுடைய நாமத்தை ஜபம் பண்ணிட்டே இருக்கார். இவருடைய முந்தைய பிரிவில் இவர் வந்து பிரம்மதேவர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிவில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுக்கு அவருடைய அவருடைய சங்கத்தின் மூலமாக ஒரு உயர்ந்த வைணவராகின்றார். 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் பகவானுடைய நாம ஜபத்திலேயே இருக்கார். 2 மணி நேரம் மட்டுமே தன்னுடைய சுய கடமைகளை செய்யறதுக்காக உபயோகப்படுத்துறார். ஸோ அப்ப வந்து அவருடைய இந்த பக்தியில வந்து ரொம்ப காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை வந்து அவதூதாக பேசணும் அப்படின்றதுக்காக ஒரு விலை மாதுவை அவங்க வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஆனா என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவர் அவங்க கிட்ட சொல்றார், தாயே சற்று அமருங்கள், எனக்கு வந்து இன்னும் வந்து ஜப மந்திரம் பாக்கி இருக்கு, அதை முடிச்சுட்டு வரேன்னு சொல்றார். அவங்களும் வந்து போறாங்க. 3 நாள் தொடர்ந்து வராங்க. அவருடைய நாம உச்சாடனம் அவங்க எந்த ஒரு தவறான நோக்கத்துல வந்தாங்களோ அவங்களுடைய நோக்கத்தை மாற்றி விடுகின்றது. அவங்க இவருக்கு என்ன பண்ணிடுறாங்க? சிஷ்யையா மாறிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க வந்து ஆம், தன்னுடைய செயல்கள் மேல பற்றில்லாம இருக்கிறதுனால நாம என்ன பண்றோம்? அந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபட முடிகின்றது அப்படின்றத பார்க்கிறோம். இங்க நம்ம என்ன பார்க்கிறோம்? தண்ணில தான் வந்து தாமரை இருக்கு. இலைக்கு மேல தண்ணீர் இருக்கு. ஆனா ஒட்டாமையே இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ நம்மளுடைய கர்மங்கள் என்ன செய்தாலும் அது பகவானுடைய இச்சையினால நடக்குதுன்னு நம்ம எப்ப நினைக்கின்றோமோ அப்ப அதனுடைய வரக்கூடிய பாவ விளைவுகளால நாம தீண்டப்படுறது இல்ல. அதுல புண்ணியம் வந்தாலும் சரி, பாவம் வந்தாலும் சரி, அது நம்மளே தீண்டாது. ஏன்னா நம்ம அது மேல பற்று வைக்கல. என்ன நடந்தாலும் இது வந்து பகவானுடைய கருணை. இல்ல நான் தான் பண்றேன்ற ஒரு அந்த கர்வம் வரும்போது அங்க நமக்கு வீழ்ச்சி ஏற்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய பிரபுபாதர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் 79 வயதில் கையில ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் ஆஹ் அவர் வந்து அயல் நாட்டுக்கு சென்று மேற்கத்திய நாடுகள்ல கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்பி 12 வருடங்களுக்குள்ளாக 14 முறை அந்த இந்த பூமியை வந்து சுற்றி வருகின்றார். 108 கணக்கான 108 கோவில்களை வந்து நிறுவுகின்றார் 10 வருடங்களுக்குள்ள. அப்போ
அங்க வந்து அவர் வந்து நான் பண்ண அப்படின்றது நினைக்கல. இது எல்லாமே வந்து என்னுடைய குருவோட ஆசீர்வாதம், குரு கிருஷ்ண கிருபா அப்படின்ற அந்த பாவத்துல தான் இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனாலதான் சரியான மூலத்திலிருந்து நாம ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, இவங்க எல்லாம் இந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன். நீங்க ரொம்ப கிளியரா பார்க்கணும். இந்த பிராமனுடைய தன்மை எப்படி இருக்கும்? கற்றறிந்தவர்கள், தன்னடக்கம் உடையவர்கள் அப்படின்றது. அவங்களுக்கு யாரும் சொல்ல வேண்டாம். நீங்க இப்படிதான் நடக்கணும், அப்படிதான் நடக்கணும்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி செல்ஃப் டிசிப்ளின்டு. அவங்க வந்து எப்படி அந்த பண்டிதர்கள் வந்து எப்படி இருப்பாங்களாம்? அந்த உயர்ந்த பிராமணன் அதே சமயத்துல பசு, யானை, நாயை தின்னக்கூடிய சண்டாளன் எல்லாரையும் ஒரே மாதிரியாக அவங்க பார்ப்பாங்க இல்லையா? சமதர்ஷின அந்த கற்றறிந்த பண்டிதர்கள், அந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம இருமைகள்ல இருந்து விடுபட்டு உயர்ந்தவன், தாழ்ந்தவன், மனிதன், விலங்கு அப்படின்ற வேறுபாடுகள்லாம் இல்லாம எல்லாத்துக்குள்ளயும் பகவான் சிரோதகசாய் விஷ்ணுவாக வீற்றிருக்கின்றார். நம்ம எப்படி இப்ப ஒரு கோயிலுக்கு போனா எப்படி அர்ச்ச விக்கிரகத்துக்கு முன்னாடி நம்ம நமஸ்காரம் பண்றோம், அவங்களுக்கு வந்து பிரார்த்தனை பண்றோம், அது போல ஒவ்வொரு மனிதர்களை பார்க்கும்போது இவங்களுக்குள்ளயும் பகவான் பரமாத்மாவாக இருக்கார். அப்ப அதற்குண்டான டியூ ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்கறோம். நம்ம எப்படி பிஹேவ் பண்றோமோ அதை பொறுத்து எதிர்த்தாப்புல இருக்கவங்க வந்து நெகட்டிவான தாட்ஸ் இருந்தா கூட அவங்களுடைய எண்ணங்களும் மாறும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இந்த உயர்ந்த கற்றறிந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? சமதர்ஷின, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இவங்க ஜட புலன்களின் தொடர்புனால வரக்கூடிய இன்ப துன்பங்களுக்கெல்லாம் எது காரணமாக இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, அந்த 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 பற்று புலன்களின் மூலமாக தானே ஏதோ ஒரு விஷயத்து மேல நமக்கு பற்று ஏற்படுகின்றது. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, ஒரு தடவை நமக்கு இன்பம் கொடுத்தால் அதுல கண்டிப்பா துன்பமும் இருக்கு. இப்ப நம்ம பார்க்கிறோம். நிறைய பேர் வந்து இந்த போதையெல்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி எலைட்டடா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அதனுடைய பலன் அவங்களுக்கு என்ன? வரக்கூடிய காலங்கள்ல சிரோசிஸ் ஆஃப் லிவரா இருக்கலாம். அந்த இந்த உடல் உபாதைகள் நிறைய வரும். கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க அந்த சமயத்தில் எடுக்கும்போது அவங்களுக்கு இன்பமாக இருந்தாலும் அது துன்பம் கொடுக்கும். சோ அந்த ஜட ரீதியான எந்த ஒரு விஷயம் நமக்கு இன்பத்தை கொடுத்தாலும் அது கண்டிப்பா துன்பத்துக்கு வழிவகுக்கும். இப்ப நம்மளே வந்து பாத்தீங்கன்னா, ஓகே நமக்குன்னு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த வீட்டை கட்டுறதுக்காக நம்ம எவ்வளவு வந்து உழைக்க வேண்டியதா இருக்கு. அது ஒரு இன்பமயமான இதுதான், ஒரு ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு விஷயம். ஆனா அதுக்காக நம்ம நிறைய முயற்சி எடுக்கணும். சோ அதுக்கு அது தவறுன்னு கிடையாது. இந்த ஜட ரீதியால ஜட லோகத்துல எந்த ஒரு இன்பமயமான விஷயமாக இருந்தாலும் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கெல்லாம் ஆரம்பமும் இருக்கு, முடிவும் இருக்கு. ஆனா ஆன்மீக விஷயம், ஆன்மீகமான விஷயங்களுக்கு அந்த மாதிரியான இந்த மாதிரியான தன்மைகள் இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். அது எப்பவுமே இன்பமயமானது. நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது சரி, இல்ல பக்தர்களோட இதுல இருக்கும்போதோ, நம்ம 53 பேர் இருக்கோம். நம்ம அந்த டெம்பிளுக்கு எத்தனை பேர் நம்ம போயிருக்கோம்னு தெரியாது. அவங்க வந்து கீர்த்தன் பண்ணுவாங்க இல்லையா? முடிஞ்சதுன்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஃபீஸ்ட்னு வைப்பாங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ டெம்பிள் அங்க நீங்க ஒரு நாள் போய் அந்த பக்தர்கள் கூட்டத்துல இருந்து அவங்களுடைய அந்த கீர்த்தனத்துல நீங்க ஜாயின் பண்ணி பாருங்க. ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பத்தை எல்லாம் தாண்டியது அது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த பக்தி மார்க்கத்துல வந்து எப்பவுமே நமக்கு அழிவு என்பதே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, ஒருவனால் தமது தற்போதைய உடலை நீக்கிறதுக்கு முன்னாடி ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆகின்றான். இந்த உலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். நம்ம பார்க்கிறோம் எப்படி வந்து சர்க்கரை அப்படின்னா இனிக்கும், உப்பு அப்படின்னாக்கா துவர்க்கும். அது போல இந்த ஜடலோகம் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. சோ இந்த ஜடலோகத்துல இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம்ன்றத பாக்குறோம். ஆனா இதையும் நம்ம சமதர்ஷின எல்லாத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய நிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இதை பொறுத்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க வந்து என்ன ஆவாங்க? அந்த புலன்களை எல்லாம் நம்மளை வந்து ஒரு விஷயம் தூண்டத்தான் செய்யும். ஆனா அது வந்து தவறானது. ஏன்னா அந்த வேல்யூஸ்ன்றது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தவறானது, நோ செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம். என்னுடைய புலன்களை என்னை தூண்டினாலும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை எனக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜட உலகத்திலேயே இருந்தாலுமே கூட நம்ம என்ன பண்றோம்? மகிழ்ச்சியுடன் இருக்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது.
ஸோ அவங்க வந்து இந்த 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 ஜடலோகம் ரொம்ப துன்பங்கள் நிறைந்தது, தன்னிலையற்றது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம், தற்காலிகமானதெல்லாம். ஆனா இதுலயே இருந்தாலுமே கூட என்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை என்னிடத்துல வந்துருச்சு அப்படின்னா, என்னுடைய காமம், கோபம் அதையெல்லாம் என்னால கட்டுப்படுத்த முடிஞ்சது அப்படின்னாக்கா, இந்த கஷ்டமான லோகத்துல இருந்தாலுமே கூட நான் மகிழ்ச்சியோட இருப்பேன் எப்பவும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ ஃபைனலா போக்தாராம் யக்ஞதபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்வாமாம் சாந்தி ருச்சதி. ஸோ அனைத்து யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவர் யார் அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர், யக்ஞபதி. நம்ம வந்து யக்ஞங்கள் செய்யும்போது அதனுடைய ஆஹூதி அல்லது அவிர்வாகம் வந்து விஷ்ணு பகவானுக்கு தான் அர்ப்பணம் பண்றோம் இல்லையா? ஸோ அனைத்து யக்ஞத்தோட பலன்களையும் அனுபவிப்பவர் யார்? பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவரே வந்து தேவர்களையும் இந்த லோகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். எல்லா உயிர்வாழிகளுடைய உற்ற நண்பன் வந்து பகவான் அப்படின்றத புரிந்து கொண்டு என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன். ஏதாவது புராணத்துல சொல்லப்பட்டிருக்க நான் தான் வந்து கடவுள், நான் தான் வந்து எல்லாத்துக்கும் அனைத்தின் மூலம் முழுமுதற் அப்படின்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தன்னை பற்றிய ஞானத்தையே இங்க கொடுக்கிறார். எல்லா யாகங்களையும் தவங்களையும் அனுபவிப்பவன் யாரு? நான் தான் இறுதியில. தேவர்களை எல்லாம் லோகங்களை எல்லாம் கட்டுப்படுத்துவர். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதோ இந்த கதை மூலமா பார்க்கலாம் இப்போ. சோ எல்லாருக்கும் உற்ற நண்பன் பகவான், என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன். எப்பவும் பகவானுடைய அந்த முழு உணர்வுல இருக்கவங்க இந்த ஜடலோகத்திலே இருந்தாலும், துக்கங்கள் நிறைந்த இந்த லோகத்துல இருந்தாலும், இந்த துயரங்கள்ல இருந்து விடுபட்டு அமைதியா இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா நம்முடைய அந்த ஸ்வரூப நிலை, நம்மளுடைய அந்த உண்மையான நிலையை நாம உணர்ந்து விட்டோம். பிரம்மபூத நிலை, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தோம், தன்னுணர்வை பெற்றோம். என்ன அந்த தன்னுணர்வு? அனைத்துக்கும் பகவானே காரணம், அவருடைய அங்கம் நான், அவருக்கு பக்தி துண்டு செய்யணும், அந்த நிலை. இப்ப நம்ம பாக்குறோம் இங்க பகவானுடைய அவதாரங்கள்லாம் எல்லையற்றது அப்படின்னு பாக்குறோம். அவருடைய அவதாரங்களை வந்து ஒரு 6 விதமாக ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம். முதல் ஸ்கந்தத்துல புருஷ அவதாரம், மன்வந்திர அவதாரம், லீலா அவதாரம், குண அவதாரம், யுக அவதாரம், சக்தி ஆவேச அவதாரம். இந்த மாதிரி 6 விதமான தலைப்புகள்ல வந்து நம்ம வகைப்படுத்துறோம். அதுல முதல்ல பாத்தீங்கன்னா புருஷ அவதாரம். ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து முதல்ல வந்தது மகாவிஷ்ணு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அல்லது காரணதகசாயி விஷ்ணு. நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா, இந்த சயன குலத்துல இருக்கார் பகவான். அவருடைய ஒரு ரோமங்கள்ல இருந்தும் இந்த மாதிரி முட்டை மாதிரி அண்டங்கள் வெளியில வருகின்றது, முட்டை முட்டையா வருது பாருங்க. சோ இந்த பகவானை வந்து நம்ம என்ன சொல்றோம்? மகாவிஷ்ணு அல்லது காரணதகசாயி விஷ்ணு. இந்த காரண கடல்ல சயன கோலத்துல இருக்க அனைத்தின் காரணமும் இவர். ஓகே, இந்த பகவான் என்ன பண்றார்? அவரே திரிந்து ஒரு அண்டத்திற்கு உள்ளாரையும் அவர் எப்படி வர்றார் அப்படின்னாக்கா சிரோதகசாய் கர்ப்போதகசாய் விஷ்ணுவாக நுழைகின்றார். கர்ப்போதகசாய் விஷ்ணுவோட நாபி கமலத்திலிருந்து தான் பிரம்மதேவர். பிரம்மதேவர் தான் அனைத்தையும் சிருஷ்டி செய்கின்றார். ஒரு சிருஷ்டிக்குள்ளாரையும் அதே கர்ப்போதகசாய் விஷ்ணு சிரோதகசாய் விஷ்ணுவாக திரிந்து ஒரு உயிர் வாழைக்குள்ளேயும் இருக்கின்றார். அசையாத அனைத்துக்குள்ளேயும் இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அனைத்தையும் தேவர்களையும் லோகங்களையும் கட்டுப்படுத்துபவர் யாரு? பகவான். ஏன்னா இவருடைய மூலமும் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பிரம்மதேவர் சிருஷ்டி பண்றார். பிரம்மதேவரே சிருஷ்டி பண்ணவர் யார் அப்படின்னாக்கா கர்ப்போதகசாய் விஷ்ணு. அவர் எங்கிருந்து வருகின்றார்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு எங்கிருந்து வருகின்றார் அப்படின்னாக்கா பகவானுடைய அம்சத்துல இருந்து வரார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப தெளிவா இதெல்லாம் பத்தி பார்ப்போம். நம்ம ரொம்ப இதா போக வேணாம், குழப்பமா இருக்கக்கூடாது உங்களுக்கு. அதனால சோ எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன இங்கன்னா, என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் இந்த ஜட துயரங்கள்ல இருந்தாலும் அமைதியா இருக்காங்க, அதுல இருந்து விடுபட்டு அமைதியா இருக்காங்க. இங்க நம்ம பாக்குறோம் ஒரு கோபர்களும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுல ஆல்ரெடி கோபிகள்லாம் கிருஷ்ணனுக்காக தான் கொடுத்திருப்பாங்க. இவங்க எல்லாரும் கிருஷ்ணரை நடுவுல உட்கார வச்சுட்டு எல்லாரும் சுத்தி இருப்பாங்க. எல்லாரும் முதல்ல கிருஷ்ணருக்கு ஃபீட் பண்ணிட்டு அப்புறம் தான் அவங்களே எடுத்துக்குவாங்க. ஸ்ரீ கிருஷ்ணரும் எப்படி ஒரு தடவை ஒரு கோபர் என்ன பண்றார், ஓகே அவர் கொண்டு வந்த சாப்பாடு சரியில்லை, ஏதோ ஸ்பாயில் ஆன மாதிரி இருக்கு, அதனால என்ன பண்றாரு, அவரே எல்லா மோரையும் குடிக்கிறார். இவர் என்ன பண்றார், அவர் கிட்டத்துல போயிட்டு என்ன பண்றாரு,
அவரோட வாயில இருக்கிறது இப்படி இப்படி குத்தி என்ன பண்றாரு, அதுல வரத அவர் வந்து பகவான் எடுத்துக்கிறார். இதெல்லாம் பார்த்த உடனே தான் பிரம்மதேவருக்கு தலையே சுத்துது. நம்ம எவ்வளவு ஒரு சுத்தமா வந்து பகவானுக்கு எல்லா விஷயங்களும் பண்றோம். அவர் அவதாரம் பண்ணியிருக்காருன்னு நினைச்சிட்டு இங்க வந்து பார்த்தா, இந்த கிருஷ்ணன் சொல்றாங்களே, இவர் எப்படி வந்து பகவானுடைய ரூபமாக இருக்க முடியும்னு அவர் டவுட் பட்டதுனால தான் என்ன பண்றாரு, அவருடைய நண்பர்கள், பசு, கன்றுக்குட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் மேகத்துக்கு நடுவுல மறைச்சு வச்சுட்டார். இவர் சாக்ஷாத் பகவானாக இருந்தா இந்த இந்த விஷயத்தை எப்படி இவர் ஹேண்டில் பண்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சிடுறார். அப்ப ஸ்ரீ கிருஷ்ணரே என்ன பண்றார், அகம் பிரம்மாஸ்மி, அவரே என்ன பண்றார், அனைத்து ரூபமாகவும் தன்னுடைய நண்பர்களாகவும் பசுக்களாகவும் கண்ணுக்குட்டிகளாகவும் அவர் என்ன பண்றார், தன்னை விஸ்தாரம் பண்ணிக்கிறார். அப்போ ஒரு வருடம் அவருடைய அந்த ஒரு செகண்ட், பிரம்மதேவருடைய ஒரு செகண்ட் இங்க வந்து ஒரு வருடம் ஆயிடுச்சு. ஒரு வருடமாக ஸ்ரீ கிருஷ்ணர் தான் கோபர்களாகவும் பசுக்களாகவும் கன்றுக்குட்டிகளாகவும் இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னாக்கா, பகவான் அவ்வளவு கருணை வாய்ந்தவர். ஸோ நம்ம அவர்கிட்ட எப்படி சரணாகதி பண்றோமோ அதே போல அவர் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயா யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்தியாய. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இது என்ன அப்படின்னாக்கா, சந்நியாச யோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்களை செய்வது அப்படின்னு பார்த்தோம். சந்நியாச யோகம் சிறந்ததா அல்லது கர்ம யோகம் சிறந்ததா அப்படின்ற ஒரு டவுட் ஸ்ரீ அர்ஜுனனுக்கு வருகின்றது. அவர் அதை கேட்க வந்து பார்த்தீங்கன்னா பகவான் அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நிஷ்காம கர்ம யோகம் எப்படி பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்யறது அப்படின்றத கேட்கும்போது, ஸ்ரீ கிருஷ்ண உணர்வில் நாம் நம்மளுடைய செயல்களை செய்யும் போது அது வந்து பற்றற்று நமக்கு பற்றற்று நாம செயல்களை செய்ய முடியும், பந்தப்பட முடியாது அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க. மாதாஜி, இப்ப ஸ்ரீரக விஷ்ணு மகாவிஷ்ணு சொன்னீங்க இல்லைங்களா, மகாவிஷ்ணுல இருந்தா எல்லா விஷ்ணு வந்தாங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா. இப்ப அவதாரம் ஒவ்வொரு அவதாரமும் எடுக்கிறது வந்து மகாவிஷ்ணுவா இல்ல ஒவ்வொரு உலகத்துல இருக்க ஸ்ரீரக விஷ்ணுவா மாதாஜி? நம்ம அங்க பாக்குறோம் இல்ல பிரபு, எத்தனை அண்டங்கள் வந்து அவர் இடத்துல இருந்து வருது அப்படின்னு பாக்குறோம் இல்லையா. சோ ஒவ்வொரு அண்டத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சதுர்யுகங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மன்வந்திர அவதாரமாக இருக்கு. நிறைய அங்கங்க ஓவர்லேப் ஆகும். பட் ஸ்டில் அந்த அவதாரங்கள் ஒரு அண்டத்திலயும் ஒரு டைம்ல இப்ப ஒரு அண்டத்துல வந்து கிருஷ்ண லீலை நடக்குதுன்னா இன்னொரு அண்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நரசிம்ம பகவானுடைய லீலை நடக்கலாம். வேற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஹிரண்யாக்ஷன் அவதாரம் பண்ற வராக அவதாரத்தோட நிலை நடக்கலாம். அந்த மாதிரி வேறு வேறு வர்ணனைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்துல. நம்ம வந்து ஒரே லைன்ல நம்ம போறோம்ல, அப்படி அல்ல. இப்ப நம்ம பாக்குறோம் அவருடைய உடம்புல இருந்து எத்தனை விதமான அண்டங்கள் வருது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ ஒரு அண்டத்திலயும் வந்து ஒரு காலகட்டத்துல நம்மளுடைய லீலைகள் வந்து நடந்துன்னு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நம்ம புருஷ அவதாரமே வந்து அந்த அவதாரம் வந்து யார் எடுக்கிறாங்கன்னு கேக்குறமா, எந்த விஷ்ணு எடுக்கிறாங்க, ஸ்ரீரக சாயியா மகாவிஷ்ணு எடுக்கிறாங்களா மாதாஜி? இல்ல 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 எனக்கு அது இன்னும் கிளியரா தெரியல பிரபு. நான் வேணா அதை இன்னொரு தடவை செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். சீரக சாயி தான் எடுக்கிறான்னு நான் கேள்விப்பட்டேன் மாதாஜி. எனக்கு இந்த அவதாரங்கள் அவர் எனக்கு பாருங்க, எல்லாரும் பிரம்மா இல்ல, வந்து நான் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஸ்பெகுலேட் எல்லாரையும் பண்ண கூட்டிட்டு விரும்பல. போறாரு அவர்கிட்ட. நான் வந்து அதை செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் பிரபு. பிகாஸ் நம்ம அந்த ஸ்ரீமத் பாகவதத்தோட முதல் ஸ்கந்தம் 3வது அத்தியாயத்துல வந்து கிளியரா சொல்லப்பட்டிருக்கு. பகவானுடைய அம்சம், அவர் அம்சமோ அல்லது அம்சத்தின் அம்சமோ, அவங்கதான் நான்கு வர்ணங்களாக நான்கு அம்சமா பிரியறாங்க. அவங்க கிட்ட இருந்து வந்த 2ஆம் நிலை அம்சத்துல இருந்து தான் வந்து நம்ம அந்த விஷயங்களே ஃபுல்லா வருது. சோ அந்த இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு கிளாரிட்டி இருக்கும். நீங்க இந்த இது நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் பிரபு. ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்பெகுலேட். ஓகே மாதாஜி. ஓகே பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு, கொஞ்சம் அந்த இது நம்ம குவிஸ் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிடலாமா மாதாஜி? பபிதா மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அந்த லிங்க் இன்னொரு தடவை சாட் பாக்ஸ்ல போடுறீங்களா மாதாஜி? இப்ப போட்டுறேன் மாதாஜி. ஒரே நிமிஷம் போடுங்களேன் மாதாஜி. நான் வந்து 4 குவிஸுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஒரு குவிஸ்ல வந்து ஒரே கொஸ்டின் மட்டும் நான் போட்டது தப்புன்னு வந்துச்சு, அது மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ண முடியுங்களா?
அதுலயே ஆன்சர் வருங்களே பிரபு. உங்களோட இதுல நீங்க எது டவுட்டா போட்டிருக்கீங்களோ இருக்குது பிரபு மாதாஜி, அதான் உங்ககிட்ட கேட்டா நீங்க கிளியர் பண்ணுவீங்கன்னு தான் மாதாஜி கேட்கறேன். இல்ல நீங்க நீங்க என்ன குவிஸ் எடுக்கிறீங்களோ அதுலயே வந்து ஆன்சர் வரும். திருப்பி நீங்க அதுல எடுக்கலாமே. ஆன்சர் வருது மாதாஜி, இல்ல எனக்கு டவுட் இருக்குன்னு சொல்றேன் மாதாஜி. ஓ, அதுல டவுட்ஸ் இருக்கா? என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இதுல வந்து 4th சாப்டர்ல பரமபுருஷ பகவான் உடனான உறவு வந்து பழம்பெரும் விஞ்ஞானத்தை வழங்குவதற்கு கிருஷ்ணர் ஏன் அந்த கதையை சொல்றதுக்கு ஏன் கிருஷ்ணர் தான் அர்ஜுனர் தேர்வெடுத்தார்னு வந்திருக்கு மாதாஜி. அது அது வந்து எல்லாமே அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரோட நண்பன், கிருஷ்ணரோட பக்தர், அது இல்லாம அது வந்து அது வந்து புரிஞ்சுக்க முடியும் போட்டு அது எல்லாமே வருங்களா, இல்ல பக்தன் மட்டும் வருங்களா மாதாஜி? இல்ல இன்னொரு தடவை சொல்லுங்க. அந்த இது புரியல நீங்க கேக்குறது. பகவத்கீதை வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்ட சொல்றதுக்கு ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு சூஸ் பண்ணாருன்னு கொஸ்டின் வந்திருக்குது. அது ம். வந்து 4 ஆப்ஷன் வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரோட நெருங்கிய நண்பர்னு ஒரு ஆப்ஷனு, அதுக்கடுத்து அந்த சொன்னதான் அவர் மட்டும் ஈஸியா அப்சர்வ் பண்ண முடியுன்ற ஒரு இன்னொரு ஆப்ஷனு, அது இல்லாம டிவோட்டின்றது 3 இது ஆப்ஷன் இருக்கு மாதாஜி. அதுல நான் பக்தர்னு மட்டும் செலக்ட் பண்ணேன். ஆல் தி அபோன்னு வந்திருக்கு. அது அப்படியே மாதாஜி? இல்ல ஆக்சுவலா அவர் சீடனாக சார்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பகவத்கீதைன்ற ஞானமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நான் ஒரு தடவை நம்ம செக் பண்ணலாம் பிரபு. ஹரே கிருஷ்ண ஓகே மாதாஜி, அந்த இடத்துல அதுதான் வரும். ஓகே, நான் வந்து இப்ப வந்து பிரபு பண்ணியிருக்காங்க. மத்தவங்க வந்து ஆம், இந்த இது பண்றதுக்காக நம்ம வந்து குவிஸ் பண்றதுக்காக நம்ம பார்க்கலாம். ஒரு நிமிஷம். சாட் பாக்ஸ். யா சாட் பாக்ஸ்ல நமக்கு வந்து மாதாஜி வந்து ஒரு இது ஷேர் பண்ணியிருக்காங்க.